வெல்கம் டு வரா சமையல். இது முசுமுசு இலையை வச்சு நம்ம ஒரு அடை தோசை சுட போகிறோம். இது ஆஸ்துமா, சளி, இரும்பலுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு முன்னாடி சாப்பாடு அரிசி 2 டம்ளர் ஊற வச்சு எடுத்து அது ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுலேயே அந்த இலையும் போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலக்கி ஒரு தவா வச்சு அடை மாதிரி ஊற்றிப்போம். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய அடை தோசை ரெடி. இதை ஒரு தேங்காய் சட்னியோடு நம்ம சேவ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதாங்க. நன்றி.